மறக்காமல் சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ. தமிழால் இணைந்த தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டெக்னிக்கல் ஹரிஜி. ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் ஆடியோ தான் ரிங்டோனாக வச்சுருப்பீங்க. அப்படி இல்லாமல் வீடியோவை எப்படி ரிங்டோனாக வைக்கிறதுன்னு பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கேட்கும்போது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னா நம்மளோட டெக்னிக்கல் ஹரிஜி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆனில் கொடுத்துட்டிங்கன்னா நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸுக்கு வந்துடும். நீங்களும் மறக்காமல் என்னோடய வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கான கண்டென்ட் எதை பற்றி பார்த்தீங்கன்னா, வீடியோவை எப்படி ரிங்டோனாக வைக்கிறது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு ஒரு ஆப் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஆப்போட நேம் வந்து Vyng வீடியோ ரிங்டோன் சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது. இது உங்களுக்கு கூகுள் ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிளாக இருக்குது. நான் ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன இன்ஸ்டால் பண்ணனா லிங்க் வந்து உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் அந்த ஆப்பை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த ஆப்பை கிளிக் பண்ண உடனே அந்த ஆப்போட இன்டர்ஃபேஸ் எப்படி தான் இருக்கும். கீழே கெட் ஸ்டார்டட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணோடனே ஒரு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் பெர்மிஷன்ஸ்லாம் வரும். அதை நீங்கள் எனேபிள் ஆல் எல்லாத்துக்கும் கொடுத்துக்கோங்க. எனேபிள் கொடுத்துட்டேன். இங்கே ரெண்டாவது ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க Vyng, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு செட் ஆஸ் டிஃபால்ட்டுன்னு இருக்கும். அதையும் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணாலே அலோன்னு கேட்கும். அதையும் கொடுத்துக்கோங்க. இன்னொரு எனேபிள் கேட்கும், கொடுத்துக்கோங்க. ஸோ கொடுத்தோடனே இன்னும் ஒரு சில பெர்மிஷன்ஸ்லாம் இருக்கும். அதையும் நீங்கள் அலோவ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். எல்லாத்துக்கும் அலோவ் கொடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம எல்லாத்துக்கும் அலோவ் கொடுத்தாச்சு. இப்போ எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ திருப்பியும் உங்களுக்கு கீழே கெட் ஸ்டார்டட்னு கேட்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே உங்களோட ஃபோன் நம்பரை வந்து டைப் பண்ண சொல்லுவாங்க. டைப் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணோடனே நெக்ஸ்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோடனே உங்களோட ஃபோன் நம்பர் வெரிஃபை ஆகிறதுக்கு ஒரு 10 செகண்ட்ஸ் ஆகலாம். அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு வெரிஃபை ஆகிடுச்சு. உங்களோட கான்டாக்ட்ஸ்லாம் வந்து இதில் லோடிங் ஆகிட்டுருக்கு. அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி ஆகணும். ஒரு 5 செகண்ட்ஸ் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுவும் நம்மளுக்கு வெரிஃபை ஆகிடுச்சு. ஸோ இப்போ இங்கே ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. மேலே ஒரு 3 டாட் பட்டன் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இங்கே உங்களுக்கு செகண்ட் ஆப்ஷனில் வீடியோ ரிங்டோன் அப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே ஒரு எடிட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்துக்கோங்க. ஸோ கொடுத்தவொடனே இப்போ உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு வீடியோ ரிங்டோனாக வைக்கணும்னா அதை ஃபஸ்ட்டு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் சாம்பிளுக்கு ஒரு வீடியோ செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ செலக்ட் பண்ணோடனே இந்த வீடியோ உங்களுக்கு ட்ரிம் பண்ணணுமான்னு கேட்கும். உங்களுக்கு வேணும்னா ட்ரிம் பண்ணிக்கலாம். இல்லை நான் ஃபுல்லாக கூட வச்சுக்கலாம். நான் ஃபுல்லாக வச்சுக்கிறேன். கீழே ட்ரிம் அண்ட் சேவ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணோடனே மறுபடியும் செக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடியோவுக்கு ஏற்ற மாதிரி நல்லா வந்திருக்கா, ஃபுல் ஸ்க்ரீனில் வந்திருக்கான்னு வரும். ஃபுல்லாத்தையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு சேவ்னு கொடுத்துக்கோங்க. சேவ்னு கொடுத்தோடனே உங்களுக்கு செட்டாக இருக்கும் உங்களுக்கு பிடிச்ச வீடியோ. இப்போ நான் வேறு ஃபோன்லேருந்து என் ஃபோனுக்கு மிஸ்ட் கால் கொடுக்குறேன். பாருங்கள். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா வீடியோவே நம்மளுக்கு வந்து ரிங்டோனாக வந்துருச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிற நண்பர்களே. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆனில் கொடுத்துட்டிங்கன்னா நான் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸுக்கு வந்துடும். நீங்களும் மறக்காமல் பார்க்கலாம். உங்களிடந்து விடைபெறுவது உங்கள் டெக்னிக்கல் ஹரிஜி. மறக்காமல் சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.